राम राम हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौरव हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण प्रभु प्रणाम। हरे कृष्ण प्रणाम माता जी हरे कृष्ण हरे कृष्ण और निमिषம் हरे कृष्ण माता जी प्रणाम हरे कृष्ण माता प्रभु जी। प्रणाम। हरे कृष्ण हरे माता जी, कृष्ण। हरे कृष्ण माता जी प्रभु जी எல்லாருக்கும் हरे कृष्ण ஒரு நிமிஷம்। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी प्रणाम माता जी। हरे कृष्ण प्रभु प्रणाम प्रभु। हरे कृष्ण माता जी प्रणाम माता जी। हरे कृष्ण माता जी प्रणाम माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ இன்னைக்கு நம்மளோட கிளாஸ்க்கு போகலாம். ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவா जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जन रञ्जन यशोदनन्दन व्रजनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम
राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம முதல் ஸ்கந்தம் 5வது அத்தியாயம் 23வது பதத்தை நம்ம பார்க்க போறோம். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதா சொல்லுங்க. வந்துச்சுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். 23 நேத்து மாதாஜி 22 எடுத்துட்டாங்க இல்லையா? நம்ம 23வது இது பார்க்க போறோம். ஓகே, தெரியுது இல்லைங்களா? அகம் புரா. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதா. அகம் புராதீத பவே. அகம் கூட சேர்ந்து வாசிங்க, எல்லாருமே வாசிங்க. அகம் புராதீத பவே பவம் முனே. பவம் முனே அபவம் முனி. தாஸ்யாஸ்து கஸ்யாச்சன வேதவாதினாம் நிரூபிதோ பாலக ஏவ யோகினாம் சுஸ்ருக்ஷனோ ப்ராவ்ருஷு நிர்விவிக்ஷதாம். अहं पुरातिते पवे भवं मुने तस्यास्तु कस्याचन वेदवादिनाम् निरूपितो बालक एव योगिनाम् शुश्रूक्षणे प्रावृषु निर्विविक्षताम्. अहं पुरातीत पवे पवं मुने तस्यास्तु कस्यासन वेदवादिनाम् निरूपितो बालक एव योगिनाम् शुश्रूक्षणो प्रावृषि निर्विविक्षताम्. இதே மாதிரி ஒரு மாதாஜி வாசிங்க, நீங்க வாசிக்க நாங்களும் கூட வாசிக்கிறோம். வாசிங்க மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஸ்லோகா அகம் புராதீத பவே பவம் முனே அகம் புராதீத பவே பவம் முனே தாஸ்யாஸ்து கஸ்யாச்சன வேதவாதினாம் நிரூபிதோ பாலக ஏவ யோகினாம் சுஸ்ருஷேன ப்ராவ்ருஷதி நிர்விவிஷதாம்.
சுஸ்ரூக்ஷணே சுக்ஷேண பிராவருத்திர்விவிக்ஷதாம். ஒரு பிரபுஜி வாசிங்க மாதாஜி வாசிச்ச மாதிரி. அகம் புராதீத பவே பவம் முனே அஹம் புராதீத பவே பவம் முனே காஷ்யாஸ்து கஷ்யாசன வேதவாதினாம் தாஸ்யாஸ்து கஸ்யாஸ்ன வேதவாதினாம் பாலதேவ யோகினாம் நிருபிதேவ யோகினாம் பூஷணே ப்ராவருஷி நிர்விவிஷதாம் சுஸ்ரூஷணே பிராவருத்திர்விவிக்ஷதாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒருத்தவங்க இந்த வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் புறா முன்பு அதீத பவே முந்திய யுகத்தில் அபவம் ஆனேன். முனே முனிவரே தாஸ்யா வேலைக்காரியின் தூ ஆனால் கஸ்யாசன யாரோ ஒரு வேதவாதினா வேதாந்தத்தை பின்பற்றுபவர்களின் நிரூபித ஈடுபட்டிருந்த பாலக தொண்டு புரியும் சிறுவன் ஏவ மட்டுமே யோகினா பக்தர்களின் சுஸ்ருஷனை தொண்டில் பிராவர்ஷி 4 மாத மழை காலத்தின் போது நிர்விக்ஷதாம் நன்றாக வாழும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு பிரபுஜி வாசிங்க மொழிபெயர்ப்பு. நான் படிக்கிறேன் மாதாஜி. பிரபுஜி யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. யாருமே இல்லையா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. சர்வ பிரபு படிங்க. பிரபுஜி வந்து ஸ்லோகம் சொல்லிட்டாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முனிவரே, முந்தைய காலத்தில் வேதாந்த கொள்கைகளை பின்பற்றும் பிராமணர்களில் தொண்டில் ஈடுபட்டிருந்த யாரோ ஒரு வேலைக்காரியின் மகனாக நான் பிறந்திருந்தேன். 4 மாத மழை காலத்தில் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களுடைய சொந்த சேவையில் நான் ஈடுபட்டிருந்தேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி ஒருத்தவங்க வாசிங்க. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாரு வாசிக்கலையோ நான் படிக்கிறேன் மாதாஜி. ரொம்ப நாள் படிங்க. பகவானின் பக்தி தொண்டு நிரம்பிய சூழ்நிலையால் விளையும் அதிசயம் இங்கு நாரத முனிவரால் சுருக்கமாக விளக்கப்பட்டு உள்ளது. நாரதர் மிகவும் சாதாரண பெற்றோருக்கு மகனாக இருந்தார். அவருக்கு முறையான கல்வி அளிக்கப்படவில்லை. இருப்பினும் அவரது முழு சக்தியும் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததால் அவர் ஒரு அழியாத முனிவரானார். பக்தி தொண்டு இத்தகைய பெரும் சக்தி வாய்ந்ததாகும். ஜீவராசிகள் பகவானின் நடுத்தர சக்தியை கொண்டவர்களாவர். எனவே அவர்கள் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் முறையாக உபயோகப்பட வேண்டியவர்கள் ஆவர். இத்தொண்டில் ஈடுபடாத ஒருவரின் நிலை மாயா எனப்படுகிறது. எனவே ஒருவரது முழு சக்தியும் புலனின்பத்தில் ஈடுபடுத்தப்படுவதற்கு பதிலாக பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்பட்ட உடனேயே மாயையின் பொய் தோற்றம் உடனே மறைந்து விடுகிறது. பகவானின் உண்மையான தொண்டர்களுக்கு செய்யும் சேவையிலிருந்துதான் பகவத் சேவை ஆரம்பமாகிறது என்பது நாரத முனிவரின் முற்பிறப்பின் உதாரணத்திலிருந்து தெளிவாகின்றது. நம்மிடம் இருக்கும் சேவையை விட தமது பக்தர்களிடம் செய்யப்படும் சேவை மிகச் சிறந்ததென்று பகவான் கூறுகிறார். பக்தர்களிடம் செய்யப்படும் சேவை பக்தி சேவையை விட பகவத் சேவையை விட அதிக மதிப்புள்ளதாகும். எனவே பகவானின் தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ள பகவானின் உண்மை தொண்டரை ஒருவர் தேர்ந்தெடுத்து அத்தகைய தொண்டரை ஆன்மீக குருவாக ஏற்று அவரது ஆன்மீக குருவில் தொண்டில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அத்தகைய ஆன்மீக குரு ஜடப்புலன்களுக்கு அப்பாற்பட்டவரான பகவானுக்கும் நமக்கும் இடையிலுள்ள கண்ணாடியை போன்றவர் ஆவார். எனவே இந்த ஆன்மீக குருவின் வாயிலாக நம்மால் பகவானை காண முடியும். உண்மையான ஆன்மீக குருவிடம் செய்யப்படும் சேவையில் அளவுக்கேற்ப தம்மை வெளிப்படுத்த சம்மதிக்கிறார்.
மனித சக்தியை பகவானின் சேவையில் ஈடுபடுத்துவதால் முக்தி வெளியில் முன்னேற முடியும். உண்மையான ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பகவானின் கொண்டுள்ள உறவு நிலையில் அவருக்கு சேவையை செய்த உடனேயே முழு பிரபஞ்ச படைப்பும் பகவானும் ஒன்றே என்பதை நம்மால் காண முடியும். பகவானை புகழ்வதற்காக அனைத்தையும் உபயோகப்படுத்தும் கலையை திறமையான ஆன்மீக குரு அறிந்திருக்கின்றார். எனவே அவரது வழிகாட்டலின் கீழ் முழு உலகையும் ஆன்மீக உலகமாக மாற்றிவிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगतताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இப்ப நாரத ரிஷி வியாசதேவருக்கு பகவானுடைய லீலைகளை பத்தி நீங்க நிறைய பகவானும் அவருடைய பக்தர்களுக்கும் இடையிலான அந்த லீலைகளை பத்தி எழுதணும்ன்றத உணர்த்துகின்றார். அப்ப பக்தி தொண்டு செய்வதனுடைய உன்னதமான நிலை என்ன, அல்ல அதனுடைய விளைவு என்ன அப்படின்றத இந்த வரப்போற ஸ்லோகங்கள்ல சொல்ல போறார். அதனோட தொடக்கமாக 23வது பதத்தில் நாரத ரிஷி சொல்றார், நம்ம அவருடைய அந்த முற்பிறவி அவர் பக்தி செய்ததன் மூலமாக அவருக்கு கிடைத்த விளைவு என்ன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய பிறப்பை பத்தி சொல்றாரு. அதனால பல 1000 வருடங்களுக்கு முன்பாக அவர் யாரா பிறந்திருக்கார் அப்படின்னாக்கா, ஒரு பிராமணர்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண்ணுடைய மகனாக பிறந்திருக்கார். அவங்க எப்படிப்பட்டவங்க? வேதாந்த கொள்கைகளை பின்பற்றக்கூடிய பிராமணர்கள், இந்த தூய பக்தர்கள் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த தூய பக்தர்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண்ணினோட மகனாக பிறந்திருக்கின்றார். சோ இங்க எப்படி அப்படின்னாக்கா, அவங்க அந்த 4 மாத காலங்கள்ல மழையெல்லாம் பெய்யும் இல்லையா, அந்த 4 மாத காலங்கள்ல ஒரு இடத்துல கூடியிருந்து அங்க பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை பத்தி அவங்க பேசி மகிழ்றாங்க, மத்தவங்களுக்கும் அதை பத்தி சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்களுக்கு சுயமாக நாரத ரிஷி தொண்டுகள் செய்கின்றார். அவங்களுடைய அந்த உச்சிஷ்டத்தை அவர் எடுத்துக்கிறார். சாப்பிட்டு அவங்க வச்சுக்கிற அந்த மீதத்தை அவர் சாப்பிடுறார். இதெல்லாம் அவங்களுக்கு அந்த உயர்ந்த ஆன்மீக உணர்வு. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு என்ன சுபாவம் இருக்கோ அந்த சுபாவத்தை நாரத ரிஷிக்கும் கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அவர் முற்பிறவில ஒரு கந்தர்வ
கந்தர்வனாக இருக்கார். அப்ப வந்து அவருக்கு கிடைச்ச சாபம், ஏன்னா எல்லாரும் பகவானை பத்தி அங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது இவர் அந்த அவையில வந்து சிரிச்சிடுறாரு. அதனால அவருக்கு கிடைச்ச சாபம், நீ சூத்திரனாக பிறப்பாய் அப்படின்னு கிடைக்குது. அடுத்த பிறவில பணிப்பெண்ணோட மகனாக வருகின்றார். அந்த பிறவில வந்து பக்தி தொண்டு செய்ததனுடைய பலன் பார்த்தீங்கன்னா, நேரடியாக அவருக்கு வந்து 3 லோகத்துக்கும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த தன்மையை பகவான் நேரடியாக அவருக்கு வந்து நாரத ரிஷியாக வரார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டோட மகிமை, இந்த இதுல இந்த ஸ்லோகத்துல என்னென்னலாம் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, அவருக்கு செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டோட மகிமை, குருன்றவங்க யாரு, அந்த குருக்கு நம்ம பக்தி தொண்டு செய்வதனுடைய பலன் என்ன, எப்பொழுது வந்து பகவான் வந்து மகிழ்ச்சி அடைகின்றார், எப்படி வந்து நம்ம குருக்கு பக்தி தொண்டு செய்யணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பிரபுபாத அழகாக நம்மளுடைய பொருளுரையில வந்து கோட் பண்ணியிருக்கார். நாரத ரிஷி வந்து ஒரு உயர்ந்த நிலையில இல்ல இந்த பிறவில. அவரு ஒரு சாதாரண பெற்றோருக்கு தான் மகனாக பிறந்திருக்கார். முறையான ஒரு கல்வி கூட அவர் வந்து கற்கவில்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னா, தன்னுடைய முழு சக்தியையும் முழு நேரத்தையும் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறார். இது எப்படி பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தர்களுக்கு, பகவானுடைய தூய்மையான பக்தர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு பகவானுக்கு செய்யக்கூடிய தொண்டு. தன்னை காட்டிலும் தன்னுடைய பக்தனுக்கு சேவை செய்யும் போது அவர் வந்து மகிழ்ச்சி அடைகின்றார் அப்படின்னு பாக்குறோம். இது நிறைய ஆழ்வார்களுடைய கதைகள்லயும் நம்ம பார்த்திருக்கோம். அது போல அவரே வந்து சொல்லியிருக்காரு, என்னுடைய பக்தனுக்கு வந்து செய்யற சேவையில வந்து அவர் வந்து சாட்டிஸ்ஃபையர் ஆறாருன்னு. அதோட விளைவு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவர் ஒரு உயர்ந்த ரிஷியாக போற்றப்படுகின்றார் அப்படின்றத பார்க்கணும். சோ இதுல இருந்து பக்தி தொண்டோட அந்த உயர்ந்த தன்மை, மேன்மை வந்து நமக்கு தெரிகின்றது. நிறைய பிறவி எடுக்கல அவர். அந்த ஒரு பிறவில வந்து சூத்ரராக பிறக்கிறார். அடுத்த பிறவில உடனே அவர் வந்து எப்படி நான் பிரம்மதேவர்கிட்ட இருந்து நேரடியாக நாரத ரிஷியாக வரார். 3 லோகத்திலும் சஞ்சரிச்சு பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்து மற்றவர்கள் எத்தனை பேருக்கு அவர் வந்து ஆன்மீக குருவாக இருந்திருக்கார். வியாசதேவர், துருவ மகாராஜர், பிரலாத் மகாராஜர். சோ ஏன்னா எப்பவுமே பகவானை இதயத்துல தாங்கி இருக்கிறதுனால அவங்க எங்கெல்லாம் செல்கின்றார்களோ அந்த இடம் புனிதம் அடைகின்றது. யாரெல்லாம் அவங்க கூட இணையறாங்களோ, அசோசியேட் பண்றாங்களோ அவங்க எல்லாம் வந்து உயர்ந்த நிலைக்கு பக்தி செய்யறாங்க. சோ இத விடுத்து நான் இந்த மனித பிறவியே நேத்து கூட மாதாஜி வந்து ரொம்ப அழகா எடுத்தாங்க இல்லையா? முந்தா நேத்து ராதிகா மாதாஜி சொன்னாங்க. நம்ம எந்த சக்தி பகவானுடைய இருக்கிற படைக்கப்பட்ட அனைத்துமே வந்து பகவானுடைய பரா அபாரா சக்தி அப்படின்னு பாக்குறோம். உயர்ந்த நிலை, தாழ்ந்த லோகங்கள் எல்லாமே அவருடைய சக்தி. சோ பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, தடஸ்த சக்தி, இந்த மார்ஜினல் எனர்ஜி நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்றத கேட்டாங்க அவங்க. சோ நம்ம மேல போறது உயர்ந்த ஆன்மீக லோகம் செல்லணுமா அல்லது தாழ்ந்த பௌதிக லோகம் செல்ல வேண்டுமா அப்படின்றது வந்து இந்த மனித பிறவில நம்ம நிர்மாணம் பண்றோம். சோ நம்மளுடைய முழு புலன்களையும் பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தல அப்படின்னா நம்ம ஒரு பொய்யான தோற்றத்துல ஆட்கொள்ளப்படுகின்றோம், மாயையில வந்து சிக்கிக்கிறோம். சோ பக்தி தொண்டு செய்யும் போது அந்த மாயில இருந்து நாம விடுபடுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நம்மளுடைய புலனின்பத்துக்கு விடுத்து எப்பொழுதும் பகவானுடைய பக்தி தொண்டுல நம்ம ஏன்னா அதுதான் வந்து உண்மையான நிலை இல்லையா? சோ அத பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தும் போது அந்த மாயை அப்படின்ற அந்த பொய் தோற்றம் வந்து அகன்று விடுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ எப்படிப்பட்டவங்களுக்கு நாம பக்தி தொண்டு செய்யணும், பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டுன்னா என்ன அப்படின்றத இங்க கிளியரா சொல்லியிருக்காரு பிரபுபாதர். பகவானுடைய பக்தர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும், உண்மையான பக்தர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டுல இருந்துதான் பக்தி தொண்டுன்றதே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத இங்க சொல்லியிருக்காரு. நம்ம நவவித பக்தி தொண்டு பார்த்திருக்கோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், அர்ச்சனம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம்ட்டு. இங்க அந்த உயர்ந்த பக்தர்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு பகவானை தவிர்த்து வேற கதியே இல்லை, எப்பொழுதும் அவரை பத்தியே அவங்க வந்து பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு நாம சேவை செய்யாது. நம்ம சொல்றோம் இல்லையா, தாசானு தாசன், சேவகர்களுக்கும் சேவகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ அந்த பக்தி தொண்டு தான் வந்து அவரே சொல்றாரு, என்னை விட என்னுடைய பக்தனுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு மிகவும் மேன்மையானது அப்படின்னு. அது மட்டுமல்லாம அப்ப இங்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, பிரபுபாதருடைய இந்த மூட் என்ன அப்படின்னாக்கா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நேத்து மாதாஜியும் சொன்னாங்க, அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையிலிருந்து வந்த ஒரு ஆன்மீக குருவை சரியாக நாம தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன் அப்படின்னா அவர் எப்பொழுதும் பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கார்.
அப்ப அவர்கிட்ட இருந்து நாமும் அதையே நம்ம அவரை தவிர்த்து வேற எதுவுமே நமக்கு வந்து அவரோட அசோசியேஷன்ல கிடைக்காது. அதனால தன்னை அப்படிப்பட்ட உயர்ந்த பக்தர்களுக்கு நாம சேவை செய்யறதுனால நம்ம என்ன பண்றோம், ஆன்மீகத்துல பக்தி தொண்டுல முன்னேறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அவர் எப்படிப்பட்டவராக இருக்கார், அவருடைய அந்த ஆன்மீக குருவோட மேன்மையும் பிரபுபாதர் இங்க சொல்றார். அவர் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கார். நம்ம மங்களாரத்தில வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம என்ன செய்தாலும், இப்ப நம்ம வந்து பகவானுக்கு வந்து தீபம் கொடுக்கறதா இருக்கட்டும், தண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்றோம், அந்த குரு சீட பரம்பரை மூலம் முதல்ல நம்மளுடைய குருக்கு காட்டி, அடுத்து பிரபுபாதருக்கு காட்டி, அடுத்துதான் வந்து பகவானுக்கு நம்ம காட்டுறோம் இல்லையா? சோ அப்ப அவங்க வந்து எப்படின்னா, நாம எப்படி அவர்கிட்ட பக்தி பண்றோமோ அதை அப்படியே கொண்டு போய் சேர்க்கிறார் பகவான் இடத்துல. அதனால அவர் நமக்கும் பகவானுக்கும் நடுவுல ஒரு ஒரு இணைப்பு. படகு ஓட்டக்கூடிய மாதிரி அவர் இருக்கார். அவர் வந்து ஒரு கண்ணாடி போல இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்படி செய்யறது மட்டும்தான் நமக்கு முக்திக்கான பாதை. இந்த பௌதீக பந்தத்துல இருந்து நாம விடுபட முடியும், சம்சார சாகரத்துல இருந்து விடுபட முடியும். இந்த பக்தி சேவை மட்டும்தான் வந்து நம்மளை முக்திக்கு கொண்டு வரும். இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியை வந்து அறுக்கக்கூடியது, வேற இருக்கக்கூடியது இந்த பக்தி பாதை மட்டும்தான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ பகவானுடைய தொண்டர்களோட அந்த தெய்வீகமான அருளால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, பகவான் எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கின்றார் அப்படின்றத நாம புரிந்து கொள்ள முடியும், அவருக்கு பக்தி பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க அல்டிமேட்டா இந்த ஸ்லோகத்துல நாரத ரிஷியோட முற்பிறவியோட கதையை அவர் சொல்றார். அதுல எப்படி வந்து ஒரே பிறவில பக்தி தொண்டு செய்ததனுடைய பலன், யாருக்கு பக்தி தொண்டு செய்யறாரு, எப்பொழுதும் பகவானையே நினைச்சுட்டு அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த வேதங்களை கற்று தேர்ந்த பிராமணர்களுக்கு பக்தி தொண்டு செய்கின்றார். சோ பிரபுபாதர் நமக்கு இங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கார், அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குருவுக்கு தொண்டு செய்யணும். ஏன் அவங்களுக்கு செய்யணும், ஏன்னா அவங்க எப்பவுமே பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்காங்க. அந்த நிலையில இருக்கிறதுனால நாமும் அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும். எப்படி வந்து காந்தத்தை சுத்தி எது அந்த இரும்பு வருதுன்னா அதுவும் அதே தன்மை அடைகின்றது. ஒரு நெருப்பு பிழம்பு இருக்கு அப்படின்னா அதை எது தொட்டாலும் அதே தன்மை அடைகின்றது இல்லையா, அது போல அப்படின்றத நம்ம பாக்குறோம். வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. நித்திய கௌரவ பிரேமனந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணன். ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் பிரபு. ஹரே மாதாஜி கிருஷ்ண வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் பிரபு, இன்னும் வரல இல்லையா? வந்தாங்கன்னா நீங்க சொல்லுங்க. மாதாஜி சொல்லுங்க. வந்துட்டு லாங் பேக் வந்துட்டு. ஓ சாரி மாதாஜி, எனக்கு தெரியல. நோ ப்ராப்ளம். சாரி எதுக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்களே ஹரே லைவ் கிருஷ்ணா. ஸ்டாப் பண்ணுங்க. மாதாஜி ஓகே ஓகே மாதாஜி, நான் பார்த்துட்டேன். உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. மாதாஜி வேற யாராவது ஹோஸ்ட் பண்ண முடியுமா? ஏன்னா புவர் சிக்னல் கட் ஆயிட போகுதுன்னு. சரி ஓகே ஓகே, நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். நீங்க லைவ் உங்களது ஸ்டாப் பண்ணிட்டு எனக்கு கொஞ்சம் லைவ் போட்டு கொடுத்துறீங்களா இன்னைக்கு? ஒரு நிமிஷம் மாதாஜி, மொபைல்ல தான் கனெக்டா இருக்கேன். ஒரு நிமிஷம் நான் பண்றேன். வேற யாராவது இதுல பண்ணிருக்கீங்களா? மாதாஜி என்ன பண்றது மாதாஜி? நான் கனெக்ட் பண்றேன், நீங்க அதுக்குள்ள நான் உங்களை இப்போதைக்கு கோஹோஸ்ட் பண்ணட்டுமா மாதாஜி? உங்க லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. லைவ் எப்படி இதுல மொபைல்ல பண்றதுன்னு தெரியல, நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. ஒரே நிமிஷம். நீங்க லைவ் எப்படி போனீங்க? உங்க லைவ் நான் போயிட்டேன்னா நீங்க வந்துருவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்க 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 என்ன ஹோஸ்ட் ஆக்குங்க, நான் ட்ரை பண்றேன். எஸ் எனக்கு எஸ் தெரியல. மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். உங்களுக்கு பண்ணிட்டேன் மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். ஓகே. எனக்கும் Can அதே I leave ப்ராப்ளம். மாதாஜி? யா யூ கேன் லீவ் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்யகதை கேட்கணும் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். 106
ஹரே கிருஷ்ணா, நான் தான் இருக்கேன். ஒரு செகண்ட் இருங்க. அந்த ஹோஸ்ட் எனக்கு ஸ்டாப் ஆக மாட்டேங்குது எனக்கு. அப்பாராமா. செட்டிங்ஸ். நான் ஹோஸ்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். நான் தான் ஹோஸ்ட். ஹோஸ்ட் ஆயிட்டீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரவணா ஆயிட்டீங்க சரவணா மாதாஜி. பிரபு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். ஆயிட்டீங்க. நான் உங்களை ஹோஸ்ட் ஆக்குறேன். நீங்க ஸ்டாப் பண்ணுங்களேன். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்து பண்ண முடியல என்னால. ஓகே மாதாஜி. நான் லைவ் ஒண்டி ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் வேணா என்ன ஹோஸ்ட் ஆக்குங்க. தேங்க்ஸ் ப்ரோ. ஓகே ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் டமா பிரபு. ஹரே கிருஷ்ணா.